ஹலோ மக்களே, வெல்கம் டு மை சேனல். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான தோசை. ஓட்ஸ் தோசை தான். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கப்பில் வந்து ஒரு கப் ஓட்ஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இது வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, பட் வந்து அந்த வறுபட்ட ஸ்மெல் வரும். ஓட்ஸ் வந்து நம்ம வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த வறுபட்ட ஸ்மெல் வரும். அப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு அது கூடவே அரை கப் போகா, அதாவது அவல் இருக்கு இல்லையா, வெள்ளை அவல், அது கூட 1/2 கப் ரவை, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு எடுத்து வந்துக்கோங்க. இது ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இது கூட 1/2 கப் அரிசி மாவு ஆட் பண்ணிவிட்டு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 3 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி வராமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒயர் விஸ்க் இருக்கும் இல்லையா, அதை வச்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா கட்டி வராமல் ஸ்மூத்தான பேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஒரு 20 மினிட்ஸ் போல் நம்ம ஊற வைக்கணும். 20 மினிட்ஸ் டு 30 மினிட்ஸ் அந்த நேரம் வந்து ஊற வைக்கணும். இது வந்து லைட்டாக கட்டியாக இருக்கா, நான் வந்து ஒயர் விஸ்க் வச்சு மறுபடியும் மிக்ஸ் பண்ணேன். அப்போ வந்து கட்டியெல்லாம் போயிடுச்சு. ரொம்ப திக்காக இருக்குது. அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த அளவுக்கு திக்காகிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா மறுபடியும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இப்போ துருவின இஞ்சி 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு 1/2 டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து மேலே தூவி விட்டுக்கலாம். தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே ஊற்றிக்கலாம். நான் வந்து 2 மெத்தடுமே ட்ரை பண்ணேன். எனக்கு என்னவோ மாவுக்குள்ளேயே வெங்காயம், மிளகாய் அதெல்லாம் போட்டு சுடுற அந்த தோசை தான் டேஸ்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்கள் 2மே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் அதுக்கப்புறமா ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு மாவு ஊற்றிட்டு இதுக்கு மேலே மிளகாயும் வெங்காயமும் நான் தூவி விட்டுக்கிறேன். தோசைக்கு மேலே நெய் இல்லைனா எண்ணெய் எது வேணுமோ ஊற்றிட்டு ஒரு பக்கம் குக் பண்ணதுக்கப்புறமா 2வது பக்கமும் குக் பண்ணி எடுத்தோம்னா அவ்வளோதான், ஓட்ஸ் தோசை ரெடி ஆகிடும். இப்போ நெய் விட்டாச்சு. இப்போ ஒரு பக்கம் குக் ஆனதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுட்டு இது வந்து ரொம்ப நேரம் குக் பண்ண முடியாது, ஏன்னா வெங்காயம் வந்து தீஞ்சு போயிடும். இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து வெங்காயம், மிளகாய் அது ரெண்டும் உள்ளே போட்டிங்கன்னா அது வந்து நல்லா அந்த காரம், இந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர்லாம் இறங்கிட்டு அது ஒரு வேறு டேஸ்ட்டில் இருந்துச்சு, இது வேறு டேஸ்ட்டில் இருந்துச்சு. 2 விதமாகவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 2மே சூப்பராக தான் இருந்துச்சு. இப்போ இன்னொரு பக்கம் கொண்டதுக்கப்புறமா நம்ம எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான ஓட்ஸ் ஆனியன் தோசை ரெடி ஆகிடும். டயட் பீப்பிள் அது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.